மேச ராசி நேயர்களே, உங்களின் ராசிக்கு வீட்டில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு பணப்பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, வீண் செலவு ஏற்படலாம். எந்த செயலிலும் நிதானம் தேவை. கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு சுப செய்திகள் கேட்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு எந்த ஒரு வேலைகளை செய்வதனாலும் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை கேட்டு செய்யலாம். கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசிக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பணப்பிரச்சனை நீங்கும். துலா ராசி நேயர்களே, பழைய நண்பர்களை சந்திப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களின் ராசிக்கு நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தர்ம காரியங்கள் செய்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மனைவி வழி உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு எதிர்பாராத வீண் செலவுகளும் ஏற்படலாம். கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, வீட்டில் பெண்களால் மகிழ்ச்சி உண்டாகும். எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும்.